Hey guys, welcome back to JD's Vlogs Official. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்க்குற ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பெட்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன்ல, காக்டெயில் பேர்ட்ஸும் அந்த ஃபைட்டர் ஃபிஷ்ஷும். ஸோ அவங்களெல்லாம் நான் வந்து எப்படி டேக் கேர் பண்ணிக்கிறேன், அவங்களோட கேஜ் எல்லாம் எனக்கு வந்து க்ளீன் பண்ணிட்டு, அப்புறம் அவனை ஃபைட்டர் ஃபிஷ்க்கு வந்து வாட்டர்ஸ்லாம் மாற்றிட்டு, ஸோ அவங்களுக்கு ஃபுட்டெல்லாம் என்ன தரேன் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பெட்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்களுக்கு பிடிக்கும். ஸோ மற்றவங்க பெட்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாராச்சும் உங்கள் பெட்ஸ் வளர்த்துற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பல்கிற பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனே வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்பெசிஃபிக்காக எதுக்கு பண்ணேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளோட இந்த மை பெட்ஸ் vlogனு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுருந்தேன். அந்த வீடியோ வந்து ஒரு நல்ல ரீச் இருந்துச்சு. 2K வியூஸ் கிட்ட ரியல் டைம் வியூஸில் வந்து இருந்துச்சு. ஸோ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ நீங்கள் உங்கள் பேர்ட்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி டேக் கேர் பண்ணுறீங்க, அதுக்கு என்னெல்லாம் ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் வந்து கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதை பசங்க இங்கே இருக்கானுங்க. ஹாய் பேபி, ஹாய் ஸ்னோ. தான் நீங்கள் ஃபுல்லாக இந்த கீழே வந்து அந்த பிளேட்ஸ், அந்த வாட்டர்ஸ் அது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணலான்னு தான் இது பண்ணியிருக்கேன். இவ்வளோட இதில் வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ட்ரே இருக்கு இல்லையா, ட்ரே வந்து இந்த கீழே இருக்க அந்த ஷீட் எல்லாத்தையும் எடுத்து, இந்த வேஸ்ட் இது எல்லாத்தையும் எடுத்து ஃபஸ்ட் இந்த ஷீட்டில் இருக்க எல்லா இடத்துக்கு குப்பையில் போட்டு, அதுக்கப்புறம் வாட்டர்ஸ் சேஞ்ச் பண்ணிட்டு, அப்புறம் ஃபுட் அதெல்லாம் பார்ப்போம், ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஷீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு, ஓகே, இப்போ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் அந்த பேர்ட் ட்ராப்பிங்ஸ் அதெல்லாம் இருக்கும். நான் இப்போ அதை க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்க. A few inches later. டடா, அதான் க்ளீன் பண்ணியாச்சு ஃபுல்லாக. ஸோ இது இந்த ட்ரேயில் போட்டுட்டு இந்த ட்ரே எடுத்து அடியில் வச்சிட வேண்டியதான். இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த ஃபுட்டு இருக்கு இல்லையா, இது வந்து இந்த இதில் வந்து என்ன பண்ணோன்னா, உள்ளே வந்து கொஞ்சம் இந்த இது சாப்பிட்டுட்டு வந்து தோலை உரிச்சு தான் சாப்பிடுவோம். அப்போ அந்த டஸ்ட் எல்லாத்தையும் நம்ம வந்து வெளியே ஊதி விட்டு கொண்டாந்து வச்சிடலாம். அவ்வளோதான், ஊதிட்டு வந்தாச்சு, அப்படியே ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ வந்து அப்படியே வைக்கக்கூடாது. இப்போ என்ன பண்ணால் அவங்களுக்கு திரும்பி ரீஃபில் பண்ணி வைக்கணும். இதுங்களுக்குன்னே நான் வந்து மந்த்லி எப்படியோ ஒரு 200 to 300 வந்து செலவு பண்ணுவேன். ஸோ இந்த ஃபுட்டு இது எல்லாத்தையுமே வாங்க. இதுதான் அவங்களோட லஞ்ச் பாக்ஸ், மந்த்லி லஞ்ச் பாக்ஸ். ஸோ இதில் வந்து எல்லா சீட்ஸுமே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன். திரும்பி அதை ரீஃபில் பண்ணிடுவோம். ஸோ இதுதான் இந்த மண் பிளேட்டு. இதில் வந்து நான் என்னெல்லாம் கொடுப்பேன்னா, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், அப்புறம் சன்ஃப்ளவர் சீட்ஸு. ஸோ இப்போ வந்து மத்தியான டைமு, அதனால் இவங்களுக்கு வந்து இல்லை சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து ஃபில் பண்ணி தர போகிறேன். அதோ இதுவும் சன்ஃப்ளவர்ஸ், இதுதான் சன்ஃப்ளவர் சீட்ஸ். இவங்க வந்து இந்த ஸ்ட்ரிப்டு சன்ஃப்ளவர் சீட்ஸாக தரணும். பிளெயின் சீட்ஸும் இருக்கும், ஆனால் அது வந்து அவ்வளோ நல்லதில்லை. ஏதோ இந்த இதோ இருக்குது பார்த்தீங்களா, ஸ்ட்ரிப்டு சன்ஃப்ளவர் சீட்ஸ், இதுதான் வந்து கொடுக்கணும். அதான் இது வந்து ஒரு கை, ஒரு 25 to 30 பீஸ் நான் அப்படியே ஒரு கை எடுத்து போட்டுருவேன். ஸோ இதை வச்சுட்டா அவ்வளோதான், அவனுக்கு பாட்டுக்கு எடுத்து சாப்பிட்ருவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து சேஞ்ச் பண்ணணும். இது இவங்களுக்கும் அந்த ஆர்ஓ வாட்டர் தான் கொடுக்குறேன். ஆனால் மந்த்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து இது மஞ்சள் வந்து போட்டு கொடுப்பேன். ஸோ இதை நான் போய் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே, க்ளீன் பண்ணியாச்சு. இதை கொண்டு வந்து மாட்டிட வேண்டியதான். அவ்வளோதான், ஃபுல் செட். வாட்டர் சேஞ்ச் பண்ணியாச்சு. இதோட கீழே அந்த ட்ரே, அது ஃபுட் எல்லாத்தையுமே நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ இப்படி தான் நான் வந்து டேக் கேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகே, நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க இவங்களுக்கு வந்து என்ன டயட் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்கன்னு. நான் இவங்களுக்கு டயட் வந்து இங்கே ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன். ஸோ இதான் நான் அவங்களுக்கு ஃபாலோ பண்ணுற டயட், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதான் நான் வந்து அவங்களுக்கு ஃபாலோ பண்ணுற டயட்டு. இது வந்து எனக்கு நான் இது எங்கேருந்து எடுத்தேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம யூடியூப்லேயே தான் பேர்ட்ஸ் ஆஃப் காந்தன்னு சொல்லிட்டு இந்த ப்ரோ வந்து சேலமில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்களோட பேர்ட்ஸ்க்கு வந்து இந்த ரொட்டீன் தான் ஃபாலோ பண்ணிருக்காங்க. ஸோ அதே இதுதான் நானும் ஃபாலோ பண்ணிருக்கேன். பயங்கரமான ரிசல்ட்ஸு. அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு 2 months சிக்கே இல்லை 2-3 months சிக்கே வந்து உங்களுக்கு பார்க்குறக்கு வந்து ஒரு 8 months 9 months இது மாதிரி இருக்கும், 9 months பேர்ட் மாதிரி. ஸோ அது வந்து பயங்கரமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன். ஸோ நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இவனை தான் க்ளீன் பண்ண போகிறோம். அந்த ஃபுல்லாக ஒரே அழுக்காக இருக்குது. ஸோ இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இதெல்லாம் பார்ப்பீங்க, ஃபுல்லாக அழுக்காக இருக்கும் உள்ளே எல்லாம். ஸோ இது எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ எஸ், நான் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இதை வந்து இந்த வாட்டர்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு ஃபஸ்ட் இவனை மீனை தூக்கி ஒரு குட்டி கப் இருக்குது, இந்த கப்பில் போட்டு
அதுக்கப்புறம் அந்த வாட்டர் சேஞ்ச் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நான் ஆர்ஓ வாட்டர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம ஆர்ஓ குடிக்கிற தண்ணி இருக்குல்ல அந்த வாட்டர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு வீக்லி ஒரு த்ரைஸ் அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிடுவேன். ஸோ வாங்க சேஞ்ச் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாட்டர் வந்து ஃபுல்லாக ஊற்றிடாமல் இதில் வந்து ஒரு 30% ஆஃப் வாட்டர் வந்து நம்ம வச்சுக்கணும். ஏன்னா புது வாட்டரை மட்டுமே நீங்கள் இது பண்ணிங்கன்னா அதோட இது வந்து எல்லாமே வந்து போயிடக்கூடாது. இதோட அந்த பழைய தண்ணி வந்து ஒரு 30% வச்சுட்டு மீது 70% மட்டும் புது தண்ணி ஊற்றணும். அது ஏதோ சொல்லுவாங்க அந்த 30% என்னமோ இருக்குன்ட்டு, அது எனக்கு கிளியராலாம் தெரியல. ஸோ அதனால் அந்த 30% வாட்டர் வந்து நம்ம இதில் வச்சுக்கலாம். இப்போ ஊற்றியாச்சு. இப்போ நல்லா ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வாட்டர் சேஞ்ச் பண்ணலாம். க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நான் பைடில் போய் ஆர்ஓ வாட்டர் ஃபில் பண்ணிட்டு வந்துடுறேன். ஸோ இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 70% ஆஃப் வாட்டர் நம்ம வந்து பிடிச்சிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த பழைய தண்ணி இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே தான் ஃபிஷ்ஷும் இருக்குது. ஸோ இதை வந்து இதில் ஊற்றி விட்டுற வேண்டியது தான். அவ்வளோதான், டன் டொடாய். நம்ம ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ணியாச்சு. அப்படி பல இருக்குது பார்த்தீங்களா. ஓகே, நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். நான் இப்படி தான் வந்து இவங்களெல்லாம் டேக் கேர் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து டெய்லி ரொட்டீன். வந்து மார்னிங் வந்து இந்த வாட்டர்ஸ் சேஞ்ச் பண்ணுறதும், அப்புறம் ஆஃப்டர்நூன்ஸில் வந்து சீட்ஸ் வைக்கிறது, அப்புறம் அந்த ட்ரே அந்த பேர்ட்ஸ் அந்த கேஜ்கள் அந்த ட்ரே இருக்குல்ல அந்த ட்ரே க்ளீன் பண்ணுறது, இது எல்லாமே வந்து செய்வேன். அப்புறம் அந்த ஃபுட்டை வந்து மறக்காம ஊதி விட்டுருவேன். ஏன்னா அந்த டஸ்ட் வந்து ரொம்ப சேர்ந்துட்டு இருந்தால் அவங்களுக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், இவங்களை வந்து டெய்லி சேஞ்ச் பண்ணி நம்ம ஃபிஷ்ஷுக்கு வந்து வாட்டர் வந்து அதான் வீக்லி ஒரு ட்வைஸ் ஆர் த்ரைஸ் வந்து மாற்றிடுவேன். வேறு டேக் கேர்னு எடுத்துக்கிட்டா இந்த மாதிரி கொடுப்பேன். அப்புறம் நீம் லீவ்ஸ் வந்து கொடுப்பேன். அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து வாட்டரில் வந்து மஞ்சள் மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து டேக் கேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இனி உங்களுக்கு என்னெல்லாம் டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து இதே மாதிரி வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். அன்டில் தென் பாய். இருங்க, இன்னொரு முக்கியமான விஷயம். ஸோ நீங்கள் கொடுக்குற அன்பும் ஆதரவும் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. இப்போ நம்ம கரண்ட்டாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோட கவுண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 880 மேலே வந்து இதாகிடுச்சு. ஸோ அது வந்து எதில் அந்த பெட்ஸ் vlogல தான் நிறையா வியூஸ் வந்து வந்துருந்துச்சு. அப்புறம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. அப்புறம் வந்து அந்த ப்ராங்க் நான் பண்ணல மாமா வச்சு, அதுலேயும் வந்து எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் லைக் பண்ணுறதுல வந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா, ஓகே இந்த மாதிரி கண்டென்ட்ஸ்லாம் வந்தால் உங்களுக்கு நீங்கள் வந்து ஆசைப்படுறீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி நீங்கள் லைக் பண்ணி மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் என்னெல்லாம் வீடியோஸ் வேணும்னு. ஸோ அந்த மாதிரி வீடியோஸ் நான் உங்களுக்கு தரதுக்கான முயற்சி பண்ணுறேன், ட்ரை பண்ணுறேன். ஸோ 1K சப்ஸ்கிரைபர்ஸ் ஆனால் ஸ்பெஷல் வீடியோ வந்துகிட்டே இருக்குது. ஒரு பயங்கரமான ப்ராஜெக்ட் வந்து போயிட்டுருக்கு. ஸோ எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். Until then, bye-bye.